நம்ம மேல இத மாதிரி அன்பு மட்டும் கிடையாது, இதை விட இன்னும் அதிகமான அன்பு வைத்திருக்கிறார். Okay, I will give you the solution. Do you want? அதுக்கு தீர்வை நான் கொடுக்கிறேன். அந்த பெண்ணுக்கு, அந்த சகோதரிக்கு கொடுத்த தீர்வை உங்களுக்கு வேணுமா? I told her you can get rid of anger. நான் சொன்னேன், நான் என்ன சொல்லணும் அதன்படி செஞ்சா அந்த கோவத்துல இருந்து நீங்க வெளியில வந்துடலாம். First thing, you stop praying. முதலாவது ஜெபிக்கிறத நிப்பாட்டுங்க. Second, இரண்டாவது take your rosary. உங்களுடைய ஜெபமாலை எடுத்து, and on your rosary beads, உங்களுடைய ஜெபமாலையில say, Lord Jesus, ஆண்டவர் இயேசுவே, in your name, உம்முடைய நாமத்தில் I overcome every evil, every negative with good. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீமையையும், எல்லா கோபத்தையும், எல்லா கெட்ட விஷயத்தையும் நன்மையினால் நான் மேற்கொள்கிறேன். Can you say about 20 rosaries of this? 20 rosaries means one rosary is 55. So, in other words, I'm not telling her to total up. What I meant is keep speaking to yourself. So now when she's talking these words, is a hearing? நான் உங்ககிட்ட அந்த ஜெபமாலையில 20 தடவை இல்லை அதுக்கும் மேலாக மறுபடியும் வாய் திறந்து நான் எல்லா விதமான தீமைகளையும் நன்மையினால் மேற்கொள்கிறேன், நான் எல்லா விதமான தீமைகளையும் நன்மையினால் மேற்கொள்கிறேன் அப்படின்னு அவங்க வாயை திறந்து மறுபடியும் அறிக்கை இடும் பொழுது அந்த வார்த்தைகளை அவங்களுடைய காதுகளால கேட்குறாங்களா? And when our ears are hearing is faith growing. அப்போ அந்த வார்த்தைகளை காதுகளால் கேட்கும் பொழுது அந்த வார்த்தையின் மூலமாக விசுவாசம் வருதா? So does faith move mountains? விசுவாசமானது மலைகளை அசைக்குமா? So will that faith move that anger out of your system? அப்போ அந்த விசுவாசமானது கோபத்தை உங்களுடைய வாழ்க்கையில இருந்து மாத்துமா? And I said, let's meet up and let's talk about it after a month. ஒரு மாசத்துக்கு அப்புறம் இதை நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சந்திச்சு அதை பத்தி பேசலாம். She said, let's meet up. I challenge you. I will do what you told me to do and I will bring result. அப்ப அவங்க சொன்னாங்க, நிச்சயமா இது ஒரு சவாலாக எடுத்து நான் அது ஒரு மாசம் அதை நீங்க என்ன சொன்னீங்களோ அதன்படி நான் செஞ்சு அடுத்த மாசம் நம்ம சந்திப்போம் அப்படி சொன்னாங்க. After 15 days I gave her a call. 15 நாளுக்கு அப்புறம் இவங்க மறுபடியும் அவங்க கால் பண்ணாங்க. I said, how are things going on? அப்ப இவங்க கேட்டாங்க, எப்படி போயிட்டு இருக்காங்க எல்லாமே கேக்குறாங்க. She said, I have not perfected it but I have gained about 80-85%. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் அதுல முழுக்க தேர்ச்சி பெறல, ஆனா அட்லீஸ்ட் ஒரு 80% 80% என்னால முயற்சி பண்ண முடிஞ்சது. 2 months later on I asked her, how are things going on? 2 மாசத்துக்கு அப்புறம் இவங்க கேட்டாங்க, இப்போ எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டாங்க. So she said, if you ask me I will give you a wrong answer. ஏன்ட்ட கேட்டிங்கன்னா நான் ஒருவேளை தவறான பதில் கொடுக்கலாம். The best way of asking who you are, you must always ask the family member. They give you the right answer. உண்மையாவே நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க குடும்பத்துல இருக்க நபர்ட்ட தான் கேட்கணும். அவங்க தான் சரியா சொல்வாங்க நீங்க யாருன்னு. So she said, why don't you go and ask my husband? அப்ப நீங்க என் கணவர்கிட்டே கேளுங்களே நான் எப்படி இருக்கேன்னு. So I went and asked the husband, how is she now? அப்ப நான் அந்த கணவர்கிட்ட கேட்டேன், இப்போ உங்களுடைய மனைவி எப்படி இருக்காங்க? These were his words. இதுதான் அவங்களுடைய வார்த்தைகளா. I am married for so many years. நான் எனக்கு திருமணமாகி பல வருஷம் ஆகுது. Believe me brother, I've got a brand new wife. ஆனா உண்மையை நம்புங்க, இப்போ என்னுடைய மனைவி முற்றிலுமா மாறின ஒரு புதிய மனைவியாக இருக்காங்க. I never knew that she can be like this. எனக்கு தெரியவே தெரியாது என்னுடைய மனைவி இப்படி மாறுவாங்களா, இப்படி அவங்களால மாற முடியுமான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. I have never tasted her to be like this. இப்படிப்பட்ட ஒரு நபராக அவங்க இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. Now, did she do it by faith or did she do it with her own strength? இப்போ இத விசுவாசத்தின் மூலமாக செஞ்சாங்களா இல்ல faith or by her own strength? இல்லனா அவங்களுடைய சொந்த பலத்தின் மூலமாக செஞ்சாங்களா? Was she speaking the word? அந்த வார்த்தைகளை அவங்க பேசினாங்களா? So did the word get the anger out or did she get the anger out? அப்ப அந்த கோபம் வந்து எப்படி வெளியில வந்துச்சு? அந்த வார்த்தை அந்த கோபத்தை வெளியில கொண்டு வந்துச்சா இல்லனா அவங்க அந்த கோபத்தை வெளியில கொண்டு வந்தாங்களா? So was she doing it with the will power or the faith power? அப்போ அது அவங்களுடைய சொந்த பலத்தினால செஞ்சாங்களா இல்ல விசுவாசத்தின் மூலமாக அந்த விசுவாசத்தின் பலத்தின் மூலமாக செஞ்சாங்களா? With a faith power. விசுவாசத்தின் மூலமாக செஞ்சாங்க. Just one line.
Just one line. அந்த ஒரே ஒரு வரி தான். And she challenged me and she said, I always had a problem in my in-laws' house. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் திருமணம் பண்ணி போயிருக்கிறேன் இல்லையா, என்னுடைய கணவருடைய குடும்பத்தாரோட எனக்கு எப்பவுமே பிரச்சனை இருந்துச்சு. You have taught me the Bible. நீங்க எனக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுத்துருக்கீங்க. I challenge you. When I come to India and I come back, I will bring my trophy to you. நான் உங்ககிட்ட சவால் விடுறேன். நான் கண்டிப்பா இந்தியாவுக்கு வரும் பொழுது நான் ஜெயிச்சு அந்த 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 ஜெயத்தோட உங்ககிட்ட நான் வருவேன். She prepared herself. அவங்க தயார் செஞ்சாங்க. She went to the in-laws' house. அவங்களுடைய கணவருடைய குடும்பத்தினரிடம் அவங்க போனாங்க. Began to operate on the word of God. ஆண்டவருடைய வார்த்தையின்படி அங்க அவங்க செயல்பட ஆரம்பிச்சாங்க. The day came of departure. அன்னைக்கு அவங்க வீட்ல இருந்து திரும்பி மறுபடியும் போறதுக்கான நேரம் வந்துச்சு. The father-in-law had tears in his eyes. அந்த நேரத்துல அவங்களுடைய மாமனாருடைய கண்களில கண்ணீர் வந்துச்சு. Never will I ever treat you as my daughter-in-law. இனிமேல் I declare you are my daughter. இனிமேல் நான் உன்னை ஒரு மருமகளா நான் பார்க்க மாட்டேன், மாறாக ஒரு மகளா தான் பார்ப்பேன் அப்படி சொன்னாங்க. And that's the time she came and told me, brother, you need to share this testimony. How a person can be free from anger, free from anything when that person makes a commitment, a decision to speak God's word. அன்னைக்கு அந்த சகோதரி என்கிட்ட சொன்னாங்க, பிரதர் நீங்க கண்டிப்பா இந்த சாட்சியை நீங்க போய் மற்றவங்கள்ட்ட சொல்லணும். எப்படி அந்த வார்த்தையை தொடர்ந்து வாயை திறந்து பேசும் பொழுது, அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, அந்த வார்த்தை எப்படி அந்த கோபத்திலிருந்து வெறுப்புலேருந்து ஒரு நபரை வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்றது கண்டிப்பா மற்றவங்க கத்துக்கணும். What did you write? When I choose not to love others, I allow faith or fear. நான் மற்றவங்களை அன்பு செய்யாம போகும் பொழுது நான் என்ன அனுமதிக்கிறேன்? பயத்தையா? faith or fear? Fear. நான் என்ன அனுமதிக்கிறேன்? பயத்தை அனுமதிக்கிறேன். So let's take it the other way. When I choose to love others, I allow faith to affect me, thereby giving God access to my life. He takes me to victory. நான் மற்றவங்களுக்கு அன்பு செய்யாத போது பயத்துக்கு அனுமதி கொடுக்கிறேன். ஆனா நான் மற்றவங்களுக்கு அன்பு செய்யும் பொழுது அந்த இடத்துல விசுவாசம் செயல்படுது. அந்த நாம் பிறருக்கு அன்பும் மன்னிப்பும் கொடுக்கும் பொழுது அங்க ஆண்டவருக்கே என்னுடைய வாழ்க்கை என்ன செய்றேன்? அனுமதி கொடுக்கிறேன். So write down, love enables me to live. Love enables me to live as a conqueror in the world. Love enables me to live as a conqueror in the world. அன்பு இந்த உலகத்துல நான் வெற்றியாளராக வாழ்வதற்கு உதவி செய்கிறது. அன்பு இந்த உலகத்தில் நான் வெற்றியாளராக வாழ்வதற்கு உதவி செய்யுது. Now we got 30 minutes. நமக்கு இப்போ அரை மணி நேரம் இருக்குது before the mass begins. திருப்பலிக்கு முன்னாடி. So the next 20 minutes, இந்த அடுத்த 20 நிமிஷமும் I want her to share a testimony. என்னுடைய சாட்சியை நான் பகிர்ந்துக்கிறேன். In English and Tamil. இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும். Because if I translate, it will be hallelujah. Hallelujah. So the next 20 minutes she is going to share with you how faith, how the word changed her life and made her what she is today. Okay? எப்படி இந்த விசுவாசமானது என்னுடைய வாழ்க்கையை மாற்றியது அப்படின்றத நான் பகிர்ந்துக்கிறேன். Praise the Lord. Hallelujah. எல்லாருக்கும் தமிழ் புரியுமா? இல்லை நான் இங்கிலீஷ் கலந்து பேசணுமா? Anybody who wants only in English? Okay. Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Jesus.